ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கலாம் வாங்க. சுல்ஜானா என்ற திடப்பொருளில் இயங்கும் ஏவுகணையை விண்ணில் செலுத்தியுள்ள நாடு எதுனா ஈரான். சரிங்களா? சுல்ஜானா அப்படின்ற ஒரு லிக்விட் சாலிட் ஃபியூவல் யூஸ் பண்ணி ராக்கெட் லான்ச் பண்ணியிருக்காங்க. எங்கன்னா ஈரானில். சுல்ஜானா வந்து ஒரு சாலிட் ஃபியூவல் அதை யூஸ் பண்ணி ஈரானில் வந்து ராக்கெட் லான்ச் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஓகேங்களா? டிஎன்பிசிக்கு இது மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ்லாம் நிறையா கேட்பாங்க. சரிங்களா? டிஎன்பிசிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி கரண்ட் அஃபேர்ஸ் இது. சுல்ஜானா என்ற சாலிட் ஃபியூவல் யூஸ் பண்ணி ராக்கெட் யார் லான்ச் பண்ணியிருக்காங்கன்னா எந்த கண்ட்ரினா ஈரானில். சரிங்களா? இந்த மாதிரி நிறையா டிஎன்பிசிக்கான ஷார்ட்கட் வீடியோஸ் என்னோடய சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.